இது ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்கான வீடியோ. இது இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்துலயும் போட போறேன். என்ன வந்திருக்கு தெரியுமா? நம்ம 200K டச் பண்ண போறோம். 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் டச் பண்ண போறோம். பட் ஆனா யூடியூப்ல இருந்து சில்வர் ப்ளே பட்டன் வந்துருச்சு. செம்ம எக்ஸைட்டடா இருக்கேன். ஏன்னா நான் வந்து 7th 8th படிக்கும் போதுல இருந்து யூடியூப் பார்த்துட்டு இருக்கேன். என்ன ஒரு 6th 7th படிக்கும் போதுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். அத்தனை பேர் வந்து இந்த சில்வர் ப்ளே பட்டனை ஓபன் பண்றது நான் பார்த்துட்டு இருந்த யூடியூபர்ஸ் அவங்க ஓபன் பண்றத பார்த்துருக்கேன் நான். பட் நான் வாழ்க்கையில ஒரு தடவை கூட யோசிச்சது இல்லை நான் இந்த ப்ளே பட்டன் எனக்கு வரும் அப்படி. நிறைய பேருக்கு இது பெரிய விஷயம் இல்லைங்க, எனக்கு பெரிய விஷயம். எனக்கு சந்தோஷமா இருக்கு. நான் செலிப்ரேட் பண்ணணும்னு பாக்குறேன் இந்த மூமெண்ட்டை எனக்காக. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். கனவுல கூட நினைச்சு பார்த்தது இல்லை. ஸோ அதனால வீட்டுக்கு வந்து அம்மா சொல்லும் போதே அப்படியே கத்திக்கிட்டே வந்தேன் உள்ள வந்துடுச்சு அப்படின்ட்டு. என்னது ஓப்பன் தான் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வந்து தொலைய மாட்டேங்குது. ஓ ஓ சரி, இதெல்லாம் அதுக்கப்புறம் படிப்போம். ஓ காட், இது ஃபேக் பண்ணல, சீரியஸா இதை என்னோட செம எக்ஸைட்டடா இருக்கேன். வந்துடுச்சு வந்துடுச்சு. ஓ காட், presented to Santosh Prem for passing 1 lakh subscribers from YouTube. சரி, இதுக்கு மேல வேற என்ன போட்டிருக்கு இதை படிப்போம். ஏதோ லெட்டர்லாம் அனுப்பிச்சிருது, ஏதோ பேப்பர்ல எழுதியெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. Some 1 lakh subscribers, just how far have you come? If each of your subscribers were a light year, they could take you from one side of the Milky Way to the other. That's far. And it's why today we are so excited to celebrate your special YouTube journey with you. Not only have you brought a unique voice and style to the world, you also created valuable connections and built a community along the way. The Milky Way பத்தி எல்லாம் பேசுறாங்க லெட்டர் அனுப்புறேங்கிற பேர்ல. எவ்வளவு பெரிய விஷயம் எனக்கு புரியல. In that spirit, YouTube is proud to present you with the Silver Creator Award, which celebrates your hard work and incredible achievement. Basically, இந்த YouTube plaque அனுப்பிச்சிட்டாங்க. Congratulations on this amazing milestone, just one of many that we hope will follow in the future. இதுக்கும் மேல புடுங்க போறேன், இதுக்கும் மேல அச்சீவ் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காங்க. After all, there are countless others out there who have yet to discover your passion and dedication. Whether they come to your channel to learn something new or just for a laugh, a whole new audience is waiting for you to inspire them. Just as your growing community continues to inspire you. இன்னும் நிறைய பேர் வந்து பார்க்க போறாங்க உங்க சேனலை. அதுங்க அவங்களும் வெயிட்டிங்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பா வளருவோம், வளர்ந்தே தீருவோம். We can't wait to see what you do next and we'll be with you every step of the way. Yours sincerely, Susan. சரி, CEO of YouTube வந்து சைன் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. பெரிய விஷயங்க. எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். நான் எக்ஸ்பெக்டே பண்ணல நான் சொன்ன மாதிரி. ஸோ ஐம் ரியலி ஹாப்பி. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக கூட வீடியோ பண்ணலாம். பட் ஆனால் இந்த மூமெண்ட் நான் ஓப்பன் பண்ணுறத ஷோகேஸ் பண்ணணும்னு பார்த்தேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பெரிய மூமெண்ட் இது. நான் நினச்சி பார்க்காத மூமெண்ட். ஸோ அதனால் ஐ லீவ் யூ ரைட் தேர். தேங்க்யூ ஃபார் ஆல் யுவர் சப்போர்ட். இத்தனை பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் ஃபஸ்ட்டு புஷ் கொடுத்தா, அதுக்கப்புறம் யூடியூப்லேயும் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி புஷ் கொடுத்தாங்க. அவ்வளோ பாசிட்டிவ் கமெண்ட்ஸ். நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். தட்டுறோம் தூக்குறோம் எது பண்ணா இருந்தாலும். ஸோ தேங்க்யூ ஸோ மச்.